பங்கு கிட்ஸ். வாங்க குழந்தைகளே, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு தங்கப்புறாவோட கதைய சொல்லப் போறேன். இதோட பேரு தங்கப்புறா. ஏன்னா அது எப்பெல்லாம் மலம் கழிக்குதோ அது உடனடியா தங்கமா மாறிடுது. ஒரு முறை ஒரு காட்டுல பெரிய மரத்துல ஒரு தங்கப்புறா வாழ்ந்து வந்தது. அது எப்பெல்லாம் மலம் கழிச்சுதோ அது கீழே விழுந்த உடனே தங்கமா மாறிடுச்சு. ஒரு முறை அந்த காட்டுக்கு ஒரு வேட்டைக்காரன் வந்தான். நாள் முழுவதும் அலைஞ்சதுக்கு அப்புறம் அவனுக்கு எந்த இரையும் கிடைக்கல. அவன் சோர்ந்து போயிட்டான். அவன் மரத்துக்கு கீழே மரத்துக்கு மேல சாஞ்சு உக்காந்துக்கிட்டான். அவன் தன்னோட கண்ணை கொஞ்சமா மூடினான். அந்த மரத்துல தான் தங்கப்புறாவோட கூடு இருந்தது. கொஞ்ச நேரத்துல தங்கப்புறா மலம் கழிச்சுது. அது கீழே விழுந்த உடனே தங்கமா மாறிடுச்சு. அந்த சத்தத்துல வேட்டைக்காரன் முழிச்சுக்கிட்டான். அவன் பார்த்தம்போது அங்க தங்கத்துண்டு இருந்தது. அவனுக்கு அதிர்ச்சியா இருந்தது. அப்ப அந்த புறா மறுபடியும் மலம் கழிச்சுது. இந்த முறை வேட்டைக்காரன் மலம் விழும்போது பார்த்தான். அது விழுந்த உடனே தங்கமா மாறிடுச்சு. அவன் அதிர்ச்சி அடைஞ்சான். அட கடவுளே, இது அதிசய பறவையா இருக்கு. நான் இத பிடிச்சாகணும். வேட்டைக்காரன் அந்த புறாவை தேடுறான். கவனமா வலைய அந்த புறா மேல எரிஞ்சு அத புடிச்சான். வேட்டைக்காரன் அந்த தங்கப்புறாவை புடிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போனான். அத ஒரு கூட்டுக்குள்ள அடைச்சான். ஆனா அவன் மனசுல ஒரு விஷயம் தோணுச்சு. அவன் யோசிச்சான், என்கிட்ட தங்க மலம் கழிக்கிற புறா இருக்கிறது யாருக்காவது தெரிஞ்சா அத நிச்சயமா திருடிடுவாங்க. யாராவது ராஜா கிட்ட சொல்லிட்டா அவரு எனக்கு தண்டனை கொடுப்பாரு. நான் ஏன் இத ராஜா கிட்ட நானே எடுத்துட்டு போக கூடாது? எனக்கு ஏதாவது பரிசும் கிடைக்கும்ல? இப்படி யோசிச்சுக்கிட்டு அவன் பறவைய எடுத்துக்கிட்டு ராஜா கிட்ட போனான். அவன் ராஜா கிட்ட தங்க மலம் கழிக்கும் புறாவ பத்தி சொன்னான். ராஜா அதிர்ச்சி அடைஞ்சாரு. ஆனா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சொன்னாரு, போங்க, போய் மந்திரிய கூட்டிட்டு வாங்க. இந்த வேட்டைக்காரனுக்கு நான் ஏதாவது பரிசு கொடுக்கணும். கொஞ்ச நேரத்துல மந்திரியும் வந்தாரு. மந்திரி அந்த புறாவை பார்த்த உடனே ஏதோ யோசிச்சாரு. அப்புறம் சொன்னாரு, மகாராஜா, இப்படி எங்கேயாவது நடக்குமா என்ன? புறாவோட மலம் எங்கேயாவது தங்கமாவா மாறும்? இந்த வேட்டைக்காரன் உங்களை ஏமாத்தி பணம் பறிக்க பாக்கறான். ராஜாவும் மந்திரி சொன்னத ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் சொன்னாரு, இந்த ஏமாத்துக்காரனுக்கு நான் இப்பவே தண்டனை கொடுக்க போறேன். இந்த புறாவை விட்டுடு, வேட்டைக்காரனை கைது செய்யுங்க. ராஜா அந்த பறவைய விடுவிச்சிடுறாரு. பறவை அங்கேந்து உடனே பறந்து போயிடுது. பறந்து பறந்து கதவு கிட்ட போனதும் அங்க அது மலம் கழிச்சுது. அதோட மலம் கீழே விழுந்ததும் தங்கமா மாறிடுச்சு. ராஜா மந்திரி எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ராஜா சொன்னாரு, அட அட, இதோட மலம் நிஜமாவே தங்கமா மாறிடுச்சு. ஆனா அதுக்குள்ள பறவை அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. ராஜா மந்திரிய அதுக்கு பின்னால அனுப்பினாரு. ஆனா பறவை தப்பிச்சிடுச்சு. பறவை போற வழியில யோசிச்சுது, அப்பா, நல்ல வேளை தப்பிச்சிட்டோம். என் முட்டாள்தனத்தால நான் வேட்டைக்காரனை கவனிக்கல. அவன் முன்னாலேயே மலம் கழிச்சிட்டேன். அதனால நான் இன்னைக்கு ஆபத்துல மாட்டிக்கிட்டேன். என்ன கூட்டுல அடைச்சிட்டாங்க. இன்னிலேந்து நான் கவனமா இருப்பேன். யாரும் என்னை ஏமாத்தவே முடியாது. அப்புறம் அங்கேருந்து பறந்து போச்சு. ரொம்ப தூரத்துல இருக்கிற மரத்துல கூடு கட்டிச்சு. வேட்டைக்காரன் வர முடியாத இடத்துல. குழந்தைகளே, இதிலேந்து என்ன கத்துக்கிட்டீங்க? நாம எப்போதும் ரொம்ப கவனமா இருக்கணும். புரிஞ்சுதா? ப்ளீஸ் எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. புதிய வீடியோஸ் பத்தி தெரிஞ்சுக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.